வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைக்கு நான் புதுசாக ஹெல்த் டிப்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ எல்லாருக்கும் இந்த டைமில் சளி, தொண்டை கரகரப்பு, தும்மல் நிறைய வரும். அதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உதவி செய்கிறேன். ஒரு மஞ்சள் கொம்பு எடுத்துக்கோங்க. நல்ல பியூரான தூய விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் கொம்பை விளக்கெண்ணெயில் நல்லா துவைச்சிக்கோங்க. அதை பற்ற வைங்க. பற்ற வச்சுட்டு அந்த புகை வர மாதிரி பண்ணிவிடுங்க. அதை முடிஞ்ச அளவு மூக்கில் சுவாசிக்கிற மாதிரி பண்ணுங்கள். உடனே இருக்கிற மொத்த சளி வெளியே வந்துடும். இது எங்கள் பாட்டி, தாத்தா, எங்கள் அப்பா அம்மா சொன்னது. இது எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா எல்லாருமே இந்த டைமில், கொரோனா டைமில் பயப்படுறாங்க. இது மாதிரி சின்ன சின்ன சளி, தும்மல் நம்மளே வீட்டிலே ஹோம் ரெமெடிஸ் பண்ணிக்கலாம். இந்த பேஜை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.